எப்படி செய்யறது பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் டெஸ்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உருளைக்கிழங்கு போண்டா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். 1 கப் கடலை மாவு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். பச்சரிசி மாவு 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ஃபுட் கலர், ரெட் சில்லி பவுடர் 1/4 டேபிள் ஸ்பூன், ஆப்ப சோடா மாவு 1 பிஞ்ச். மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். திக்காக இருக்கணும் இந்த பேட்டர். கடலை மாவில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு திக்கான பேட்டராக இருக்கணும். அப்போ தான் உருளைக்கிழங்கு போடும்போது உங்களுக்கு மாவு தனித்தனியாக போகாது. நம்மளோட உருளைக்கிழங்கு போட்டாக்கு மாவு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாங்க உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலாம். உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1/2 கிலோ உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை மேஷ் பண்ணிக்கலாம். மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. மசாலா ரெடி பண்ணிக்கலாம். பேன் வச்சுருக்கேன். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, சோம்பு பொரிஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகாவை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பெரிய ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மசாலாக்கு தேவையான அளவு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கால் டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போது உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி போடும்போது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு உருளைக்கிழங்கு போண்டாக்கு. உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டு போண்டா சுடலாம். சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். உருளைக்கிழங்கு மசாலா நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு உருண்டைகளை மாவில் டிப் பண்ணலாம். நல்லா டிப் பண்ணியாச்சு. இப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். போண்டா ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். மாவு அளவெல்லாம் கரெக்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கும் மசாலா உதிராமல் உருளைக்கிழங்கு போண்டா சூப்பராக வரும். உருளைக்கிழங்கு போண்டா ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உருளைக்கிழங்கு போண்டா ஆசமாக இருக்குது. வேறு லெவலாக இருக்குது. டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.